हाई फ्रेंड्स एल्लारुक्कुम वणक्कम इंद वीडियो पदिवुल एन्ना पाक्क पोरोम्ना कमिटीस आफ दि कॉन्स्टिट्यूएंट असेंबली अदावदु अरसियल निर्णय सभैनुडैय कुळुक्कल पत्ति नम्म पाक्क पोरोम नम्म अरसियल निर्णय सभै पात्तींगन्ना पल्वेरु कुळुक्कलिन मूलमाग दान नम्म अरसियल अमैप्पु चट्टत्तैय वंदु निरैवेट्टि कोडुत्तिरुप्पांग सो अदनाल इंद कमिटीस एल्लामै रोम्ब मुख्यमान कमिटीस इंद कमिटीस पोरुत्त अलवुक्कु नम्म रेंडु टाइप्पा पिरिक्कलाम कमिटीस वंदु रेंडु टाइप्पा पिरिक्कलाम फर्स्ट पात्तींगन्ना मेजर कमिटीस रेंडाव पाती माइनर कमिटीस मेजर कमिटी पाती एट कमिटी अंत मेजर कमिटी एटमें रोम मुख्यमंत्री नम्बर गवर्मेंट एक्साम नया टाइम मेजर कमिटीस कोशन कैटर अभी माइनर कमिटी और पदमू कमिटी आना माइनर कमिटी एल नम्बर पड़ी देव मुख्य और मूँ कमिटी मटो माइनर कमिटीस पाकपो रेडाव मेजर कमिटी वो एट कमिटी एट कमिटीमें रोम मुख्यमंत्री एट कमिटी अगपर ओके वांग वीडियो को पाकल फर्स्ट पाती मेजर कमिटी एट कमिटी ना चुने फर्स्ट कमिटी पाती यूनियन पवर्स कमिटी अदा तमिल मत्य अधिकार तलेवर यार पाती नम्बर जवहरलाल नेहरू वो यूनियन पवर्स कमिटी अदा नेहरू पाती मूँ कमिटी की वह तलेवरा फर्स्ट कमिटी यूनियन पवर्स कमिटी मत्य अधिकार पाती यूनियन कॉन्स्टिट्यूशन कमिटी मत्य अब सो जवहरलाल नेहरू अद्क तेवर मूणा पाती स्टेट्स कमिटी अवधल कु अब अम्म जवहरलाल नेहरू वो तलेवरा सो अब मूँ कमिटी की वह नेहरू तलेवर यूनियन यूनियन सेन्ट्रल लेवल सो और हई पोस्टा सोल नेहरू चूस पड़ा सो मूणुमें नेहरू यूनियन पवर्स कमिटी यूनियन कॉन्स्टिट्यूशन कमिटी स्टेट्स कमिटी मूणुमें जवहरलाल नेहरू वो तलेवर एपड़ी कोशन केपांगना यूनियन पवर्स कमिटी तलेवर यार अब जवहरलाल नेहरू सब टाइम पर कटर गवर्मेंट एक्साम पर कटा मेजर कमिटी ना कमिटी लेफ्ट हैंड सैडल कोई राइट हैंड सैड तलेवर कोटे चलेंगे सो एट मेजर कमिटीमें रोम मुख्यमंत्री ओके अड़ पाकल अतना ड्राफ्टिंग कमिटी ड्राफ्टिंग कमिटी एल्तमें मेजर कमिटी एट कमिटी चल एट कमिटीमें ड्राफ्टिंग कमिटी रोम मुख्यमंत्री या ड्राफ्टिंग कमिटी नम्बर चटत वड़ कमिटी एन पाती ड्राफ्टिंग कमिटी सो ड्राफ्टिंग कमिटी वो नया टाइम एक्साम कटर सो ड्राफ्टिंग कमिटी पी ना तनि वीडियो उन्होंने ड्राफ्टिंग कमिटी संबंधा अब अमचा एतने मेबर्स एप ड्राफ्ट पब्लिश पड़ा अब ड्राफ्टिंग कमिटी संबंधा तनि वीडियो उन्होंने डिस्क्रिप्शन ना लिंक को चेक पड़ी को ड्राफ्टिंग कमिटी तलेवर मैं पाक तमिल वरेवकूल अब ड्राफ्टिंग कमिटी तलेवर यार पाती डॉक्टर बी आर अंबेडकर वो ड्राफ्टिंग कमिटी तलेवर सो ड्राफ्टिंग कमिटी तलेवरान अंबेडकर नम्बर वो फादर ऑफ कॉन्स्टिट्यूशन ऑफ इंडिया तंदे अब नम अंबेडकर अलग कारण इतना या ड्राफ्टिंग कमिटी तलेवरा ड्राफ्टिंग कमिटी नम्बर चटते नावे कमिटी एन पाती ड्राफ्टिंग कमिटी ओके नाल कमिटी पताची अत पाती अंजाव कमिटी प्रोविंशियल कॉन्स्टिट्यूशन कमिटी அதாவது மாகாண அரசியலமைப்பு குழு அப்படினு சொல்லிட்டு தமிழ்ல சொல்வாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சர்தார் படேல் அவங்க சர்தார் படேல் வந்து ரெண்டு கமிட்டிக்கு தலைவரா இருந்திருப்பாங்க ஒன்னு ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டிடியூஷன் கமிட்டி ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கமிட்டி அதாவது அடிப்படை உரிமைகள் குழு அப்படினு சொல்வாங்க இந்த ரெண்டுக்குமே சர்தார் படேல் அவங்க தான் வந்து தலைவரா இருந்திருப்பாங்க ஸோ ப்ரொவின்ஷியல்னா ஆல்ரெடி தெரியும் ஹிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும் மாகாணத்தை வந்து இந்தியாவில் இந்திய பகுதிகளோட இணைக்கிறதுக்கு பொறுப்பை வந்து சர்தார் படேல் அவங்க தான் வச்சிருப்பாங்க ஸோ அதனால தான் படேலை வந்து இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதனால் ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டிடியூஷன் கமிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் படேல் அவங்க தலைவர் அது மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கமிட்டி சர்தார் படேல் அவங்க தான் தலைவர் ஓகே அடுத்து ஏழாவது கமிட்டி பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டி அதாவது நடைமுறை விதிகள் குழு அதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவரான ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டி அதே மாதிரி அரசியல் நிர்ணயிக்கக்கூடிய தலைவரும் நம்ம ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாவது கமிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் கமிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு டைம் டிஎன்பிசியில் கூட அந்த ஸ்டீரிங் கமிட்டி கேட்டிருக்காங்க ஸ்டீரிங் கமிட்டி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் வந்து ஸ்டீரிங் கமிட்டியுடைய தலைவர் அதாவது தமிழில் தலைமைக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இப்போ ஒரு கார் இருக்குன்னு பார்த்தீங்களா அந்த காரில் ஸ்டீரிங் இல்லாமல் அந்த காரை ஓட்டவே முடியாது ஸோ அந்த காருக்கு வந்து ஸ்டீரிங் தான் ரொம்ப முக்கியம் அதே மாதிரி நம்ம அரசியலமைப்பு குழுக்கள்லேயே இந்த ஸ்டீரிங் கமிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான கமிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் கமிட்டி ஏன்னா அந்த ஸ்டீரிங் கமிட்டி அதனால தான் வந்து ராஜேந்திர பிரசாத் அவங்களை வந்து ஸ்டீரிங் கமிட்டியுடைய தலைவராக சூஸ் பண்ணியிருப்பாங்க ஸோ அப்போ பார்த்தோம் முதல்ல பார்த்தோம் நேரு பார்த்திங்கன்னா ஒரு மூணு கமிட்டிக்கு தலைவராக இருந்திருப்பாங்க எதுலான்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பவர்ஸ் கமிட்டி யூனியன் கான்ஸ்டிடியூஷன் கமிட்டி ஸ்டேட்ஸ் கமிட்டி மூணுக்குமே நேரு அவங்க தலைவர் அது அடுத்து பார்த்தீங்கன்னா டிராஃப்டிங் கமிட்டிக்கு தலைவர் அம்பேத்கர் அவங்க வந்து டிராஃப்டிங் கமிட்டியை தலைவராக இருந்திருப்பாங்க
அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்தார் படேல் அவங்க வந்து ரெண்டு கமிட்டி, ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டிடியூஷன் கமிட்டி, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கமிட்டி, ரெண்டுக்குமே சர்தார் படேல் அவங்க தலைவராக இருந்திருப்பாங்க. அடுத்தது ஏழாவது பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டியும் ஸ்டீரிங் கமிட்டி, ரெண்டுக்குமே ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் தலைவர். அதே மாதிரி அரசியல் நிர்ணய சபை அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய தலைவரும் ராஜேந்திர பிரசாத் அவங்க தான். ஸோ எட்டு கமிட்டியை பார்த்தோம், மேஜர் கமிட்டி எட்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, எட்டு கமிட்டி ரொம்ப முக்கியம். அடுத்தது பாருங்கள் மைனர் கமிட்டி. மைனர் கமிட்டியில் வந்து 13 கமிட்டி உண்டு மைனர் கமிட்டி, நம்ம 13 படிக்க தேவையில்ல. இம்பார்ட்டன்ட் கமிட்டி மட்டும் பார்த்துருக்கு, ஒரு மூணு கமிட்டி இம்பார்ட்டன்ட் கமிட்டி. எதுன்னு பார்த்தீங்கன்னா அடோக் கமிட்டி ஆன் நேஷனல் ஃப்ளாக், அதாவது தேசிய கொடிக்கான இடைக்கால குழு. இது ஒரு சின்ன கமிட்டி தான், இருந்தாலும் நம்ம ராஜேந்திர பிரசாத் அவங்கள வந்து தலைவராக போட்டிருக்காங்க. அப்போ மூணு இதுக்கு வந்து ராஜேந்திர பிரசாத் தலைவர், ஸ்டீரிங் கமிட்டி, ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டி, அடோக் கமிட்டி ஆன் நேஷனல் ஃப்ளாக், மூணுக்குமே ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் தலைவர். ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கமிட்டி, தமிழில் அவைக்குழு அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டாபி சீதாராமையா அவங்க வந்து தலைவராக போட்டிருக்காங்க. அடுத்தது லாஸ்ட்டு மூணாவது கமிட்டி பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கமிட்டி, லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டி. நிறைய டைம் வந்து டிஎன்பிசியில் கேட்டிருக்காங்க லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டி, அது தமிழ் இதில் எஸ்கே தார் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் தலைவர் பார்த்தீங்கன்னா எஸ்கே தார். ஸோ அவங்க பேர்லேயே அதை சொல்லுவாங்க, அதாவது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேர்ந்தெடுக்கிறதுக்காக அவர் கமிட்டி போட்டிருப்பாங்க. அதுதான் லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டி, தலைவர் எஸ்கே தார் கமிட்டி. இது வந்து வருஷம் கூட சில டைம் கேட்டிருக்காங்க, 1948 ஜூன் மாதம் வந்து இந்த லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டியை வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. 1948 ஜூன் மாதம் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஓகே, அவ்வளோதான். ஸோ மேஜர் கமிட்டி 8 பார்த்தோம், மைனர் கமிட்டி 13 பார்த்தோம், ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ என்ன பண்ணுவோன்னா இதுலேருந்து ஒரு 4-5 க்வெஸ்சன் உங்களுக்கு கேட்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் ஸ்டீரிங் கமிட்டிக்கு தலைவர் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்டீரிங் கமிட்டி நான் சொன்னேன், ஒரு வண்டியில் ஸ்டீரிங் இல்லாமல் அந்த வண்டியை மூவ் பண்ண முடியாது. அதே மாதிரி கான்ஸ்டியூஷனுக்கு வந்து முக்கியமான கமிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் கமிட்டி. ஸோ அதனால தான் வந்து ராஜேந்திர பிரசாத் அவங்களை வந்து தலைவர் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டீரிங் கமிட்டிக்கு ராஜேந்திர பிரசாத். ஓகே, டிராஃப்டிங் கமிட்டிக்கு தலைவர் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். டிராஃப்டிங் கமிட்டிக்கு அம்பேத்கர் தலைவர். ஓகே, ஸ்டேட் கமிட்டிக்கு, ஸ்டேட் கமிட்டிக்கு வந்து நேரு அவங்க தலைவர். இப்போ மொத்தம் மூணு இதுக்கு நேரு தலைவராக இருப்பாங்க, ஸ்டேட் கமிட்டி, யூனியன் கான்ஸ்டியூஷன் கமிட்டி, அதே மாதிரி யூனியன் பவர்ஸ் கமிட்டி, மூணுக்குமே நேரு அவங்க தலைவர். அப்போ ஓகே, யூனியன் கான்ஸ்டியூஷன் கமிட்டிக்கு நேரு. அப்போ ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டியூஷன் கமிட்டிக்கு யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் படேல் அவங்க வந்து ப்ரொவின்ஷியல் கான்ஸ்டியூஷன் கமிட்டிக்கு தலைவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கமிட்டிக்கும் சர்தார் படேல் அவங்க தான் தலைவர். ஓகே, லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டிக்கு தலைவர், அதாவது எஸ்கே தார் கமிட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு தலைவரும் எஸ்கே தார் அவங்க தான். அது வந்து எந்த வருஷம் ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டி எந்த வருஷம் ஃபார்ம் பண்ணாங்க கரெக்டு, 1948 ஜூன், அந்த மந்த்து கூட ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 1948 ஜூன் மாதம் லிங்குஸ்டிக் ப்ராவின்சஸ் கமிட்டியை ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அடுத்தது ஃபைனலாக ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டி, அதாவது நடைமுறை விதிகள் குழுன்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அவங்க தான் வந்து ரூல்ஸ் ஆஃப் ப்ரொசீஜர் கமிட்டி. ஓகே, இவ்வளோதாங்க கமிட்டியை பொறுத்தவரைக்கும், இவ்வளோ தான். நல்லா படித்து வச்சுக்கோங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. டிராஃப்டிங் கமிட்டி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதோட லிங்க்கு டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.